ஓம் சக்தி வணக்கம். குருவடி சரணம், திருவடி சரணம், அறங்கல்விகளே வரம். இன்று மலையக உறவுகள் அமைப்பின் 98வது செயல் திட்டமாக கம்பளை இளவத்தரை பிரதேசத்தில் மிகவும் வறுமை கோயில் இருக்கும் மாணவர்களுக்கு 10 மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்படுகிறது. இதற்கான காரணம், இன்று மலையக உறவுகள் அமைப்பில் பயணிக்கும் தம்பி விஸ்வா அவர்களின் பிறந்த நாள். அதனால இன்று இந்த பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கின்றது. இந்த 98வது செயல் திட்டமாக கம்பளை பிரதேசத்தில் நடக்கிறது. இந்த நிகழ்வினை எனக்கு அமைத்துக் கொடுத்த மலையகர்கள் குழுவின் தலைவி கனகா அவர்களுக்கும் இந்த குழுவில் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது கம்பளை மக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியையும் தம்பி விஸ்வா உங்களுக்கு இனிய விளக்கத்தின காட்டுங்கள். ஓம் சக்தி. நன்றி. அதை எடுத்தா එතන මලයක උරවල් කියන්නේ වතුර ඉන්න ඉඩකඩකින් ඉන්න වැඩ කරන ගුණ සේවිකාවන් අනිත් එක ඩ්‍රයිවර්ස්ලා ඉන්නවනේ අපි සමෝදෙන්න. එයාලා ගෲප් වර්ගයක් හදාගෙන යනවා. ඒගොල්ලන් මම වෙන හරියේ යම් කොටසක් හරියම මේ ඉන්ටර්නල් දෙනවා. අපේ ලක්මාවේ ඉන්න උත්පත්තිවලට ඒ මොකියන්ට මෙතුන්ට යම්කිසි උදව්වක් කරනවා. එතකොට එයාගේ අම්මාගේ උපන්දිනේ තාත්තගේ උපන්දිනේ මේ දවස එහෙම නැත්නම් ඒගොල්ලන්ගේ අම්මා තාත්තා මැරිච්ච දවස එයාගේ උපන්දිනේ එනකොට එයාලා වෙන කරපු සල්ලිවල මෙන්න ආවල් මේ වගේ ප්‍රෝග්‍රෑම් එකක් කරගෙන ඒ වගේ මේ මලයක ගෲප් එකේ අපේ මේ සහෝදරයා විශ්වා එයාගේ උපන්දිනේ ඒ උපන්දිනේ ළමයින්ට මේ පාසල් වල දෙන්නෙක් ඒකෙදි විසින්න අද බෙදනවා. සිස්ටර් අපේ දෙවන්දේ මම නන්දි මිස් පොලිසියේ මේක අන්තිම ගමන වැක්සින් කරලා දුන්නාට නන්දි වරක්. Happy birthday to நன்றி, வணக்கம். உங்களது சேவை எங்களுக்கு இன்னும் சேவை என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்.